டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என் பேர் கிரேஸு. நான் பிரஷ்வாகத்துலேருந்து வரேன். 3 மாதம் ஆகுது இங்கே வந்து எங்களுக்கு டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ உடல் எடை 7 கிலோக்கு மேலே குறைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா மாதிரி தெரியுது. உடல் சோர்வு கஷ்டம்லாம் எதுவும் இல்லை, நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. என் பேர் வசந்த். என் மனைவி கிரேஸ். டிசம்பர் மாதத்துலேருந்து 3 மாதம் ஆயிடுச்சு. நல்லா உடல் எடையெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு, ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கொரட்டை சவுண்டு வந்தது, இப்போது அந்த இதுவெல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா சுகமாக இருக்கும். சாரை பார்த்தது மூலம் நல்ல ஒரு சாருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு. ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.